ஹாய் கைஸ், என்ன பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நெக்ஸ்ட் அவுட்டான சிக்ஸ்க்கு நம்ம எந்த மாரிலாம் ஃபுட்டு தரணும் தரக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேரண்ட்ஸ்லாம் சிக்ஸை கீழே தள்ளி விட்ருவாங்க. அதுக்கெல்லாம் நம்ம எந்தமாரி ஃபுட்டு தரணும், எந்தமாரி கொடுத்தா சாப்பிடுதாங்க கைஸ் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். அப்போ தான் நான் சொல்ல வர இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொஞ்சமாச்சு தெரியும். வாங்க கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் சிக்ஸுக்கு நம்ம எந்தமாரி ஃபுட்டுலாம் தரணும்னா இப்போ நான் சொல்லிடுறேன் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பவுமே நீங்கள் தென்னை தான் வைப்பீங்க. எப்பவுமே ஒன்று சொல்லிடுறேன். இப்போது நீங்கள் சிக்ஸ் எடுத்து தனி கேஜில் விட்ற மாதிரிங்க சிக்ஸை எப்பவுமே அது ஃபஸ்ட்டு ஃபுட் எடுக்குதா ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்படி ஃபுட் எடுக்கலன்னா அது அப்படியே வைங்க கைஸ். அது ஃபுட் எடுக்க சொல்ல எடுத்து தனியாக விடுங்க. ஏன்னா நீங்கள் தனியாக எடுத்து விட சொல்ல பார்த்தீங்கன்னா ஃபுட்டு எடுக்க தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்ஸ் ரொம்ப டல்லாகி டெத் ஆகிடும் கைஸ். அதுதான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அது ஃபுட் எடுக்குதா பாருங்கள். அப்படி இல்லைன்னா சப்போஸ் உங்கள்கிட்ட வேறு எதனா வேஸ்ட் ஒரு அடல்ட்டு பேரோ அப்படி இல்லைனா ஒரு 6 மந்த்து இல்லை 5 மந்த்து பேரோ இருந்தால் ஒரு பேட்ஸ் இருந்தால் அது கூட இது விடுங்க. எப்படியும் நீங்கள் ஒரு ஃப்ரீ கேஜின்னு ஒன்று வச்சுருப்பீங்க. அப்படி இல்லைனா சிக்ஸ்னு ஒரு கேஜி வச்சுருந்தீங்க, அதில் எடுத்து விடுங்க. ஏன்னா அப்போயாச்சும் அது அந்த 6 மந்த்ஸ் சொல்கிறேன்னா அந்தமாரி பேட்ஸ்லாம் போய் தென்னை எடுக்க சொல்ல இதுவும் பார்க்கும் கைஸ். அப்புறம் போய் இது எடுக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். எப்போவுமே சிக்ஸ் எடுத்து விட சொல்ல அது ஃபுட் எடுக்குதா ஃபஸ்ட்டு பார்த்து விடுங்க. அப்போ தான் கைஸ் அது ஃபுட்டு சாப்பிட நீங்கள் வைக்கிற ஃபுட்டு கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பேட்ஸ்க்கு எந்தமாரி ஃபுட்டெல்லாம் வைக்கலாம் சிக்ஸுக்கு சொல்லிடுறேன். எப்பவுமே சிக்ஸுக்கு நீங்கள் ஒரு கோதுமை வச்சாலும் சரி, ஒரு மூக்கல்லையோ இல்லை பச்சை பயிரோ அப்படி வைக்க சொல்ல நீங்கள் ஒரு மிக்சியில் அரைச்சி வைங்க கைஸ். அப்படி இல்லாமல் நல்லா மெசஞ்சு வைங்க. அப்போ தான் சாப்பிடும். இல்லை சாப்பிடாது, கடிச்சு தான் போடும் கீழே. அதனால சாப்பிடாது கைஸ். அதுதான் சொல்கிறேன். என் பேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கைஸ் நான் எப்பவுமே எக் ஃபுட்டு தான் மெயினாக. இப்போ எக் ஃபுட் வந்து ஒரு சாஃப்ட் ஃபுட்டு. அது சாப்பிட்டா நல்லா அது சாப்பிட்ற அளவுக்கு இது இருக்குங்க கைஸ். அதுதான் சொல்கிறேன். எப்பவுமே நீங்கள் மிக்சியில் அரைச்சி வச்சிங்கன்னா அது நல்லா சாப்பிடுங்க கைஸ். நீங்கள் சிக்ஸ்லேயே நீங்கள் இந்தமாரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் பழகப்படுத்திட்டிங்கன்னா அது இப்போ ஒரு அடல்ட்டு பேரோ அப்போது அப்படி வர சொல்ல பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ப்ரீடிங் கூட இருக்கும் கைஸ். டக்குன்னு ப்ரீட் ஆகும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்தமாரி ஃபுட்டே நீங்கள் சிக்ஸில் கொடுத்தே பழகுங்க. அப்போ தான் சாப்பிடும். ஏன்னா சப்போஸ் சில பேட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க சாப்பிடாதீங்க, எந்த ஃபுட்டை வச்சாலும் சாப்பிடாது. அதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு காலிங் செட் வச்சுன்னா சீக்கிரமாக சாப்பிட்ருங்க கைஸ். இதுவே நீங்கள் ஒரு செப்பரேட் கேஜோ இல்லை ஃபோர்ஸ் பீடிங்கோ பண்ணியிருந்தீங்கன்னா சாப்பிடாது. அதுக்கு தான் நான் சொல்கிறேன். எப்போவுமே நீங்கள் இந்தமாரி ஃபுட்டை கொடுத்து பழகினா தான் கைஸ் அதுக்கு ப்ரீடிங் ஸ்டேஜ் வர சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அடல்ட் ஸ்டேஜாக மாறிடுச்சுன்னா அது ப்ரீடிங் மூடு வரும். அதுக்கு சொல்கிறேன். எப்போயுமே சிக்ஸுக்கு அரைச்சே வைங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லிடுறேன். சப்போஸ் பாட்டிலேருந்து கீழே விழுந்துச்சுன்னா ஃபெதர் லைட்டாக தான் இருக்குது அப்படிலாம் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா கைஸ் ஒன்றும் இல்லை, நீங்களே ஒரு வேறு பாட்டில் வச்சா வைங்க. அப்படி இல்லைன்னா இன்னும் சொல்லிடுறேன் நான் ஒரு டிப்ஸு. என்ன டிப்ஸ்னால், இப்போது அந்த சிக்ஸு பார்த்தீங்கன்னா கைஸ் அது ஃபுட்டு எடுக்க தெரியாது. எப்படின்னா அதில் மேலே ஏறி நீங்கள் இதில் தான் வச்சுருப்பீங்க, ஒரு பாக்ஸில் தான் வச்சுருப்பீங்க. அதனால் அதுக்கு எடுக்க தெரியாது. அதுக்கு நீங்கள் ஒன்று பண்ணலாம் கைஸ். என்னென்னா அந்த கீழே நீங்கள் இறச்சி விட்டிங்கன்னா அது சாப்பிடுங்க கைஸ். கேஜிலே நீங்கள் கீழே இறச்சி விட்ருங்க, அது நல்லா சாப்பிடுங்க கைஸ். அதுக்கு தான் சொல்கிறேன். அந்தமாரி சிக்ஸ் எல்லாம் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா சிக்ஸு கூட ஏற்கனவே அந்த சிக்ஸு ஃபுட் எடுக்குது அது கூட விடுங்க, அதுவும் சாப்பிடும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா கைஸ் அந்த சிக்ஸை நீங்கள் காப்பாற்றலாம். அப்படி இல்லைனா நீங்கள் தனியாக எடுத்து ஒரு பாக்ஸில் எடுத்து வைப்பீங்க. அந்த சிக்ஸ் அந்த ஃபுட் எடுக்க தெரியாது கைஸ். அதுக்கு நான் சொல்கிறேன். எப்போவுமே ஏற்கனவே ஒரு ஃபுட் எடுக்க தெரியாது அது கூட விட்டிங்கன்னா அந்த பார்த்து அதுவும் போய் ஃபுட் எடுக்குங்க கைஸ். இவ்வளோ தான் நான் வந்தது. இதோட வீடியோவில் தான் கைஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அதில் யாருக்குன்னா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒரு சில பேருக்கு இதெல்லாம் தெரியாது.